ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, விவசாய நண்பர்களுக்காகத்தான் இந்த வீடியோ. அதாவது இந்தியாவில் பெரும்பாலும் விவசாய நண்பர்கள் பயன்படுத்தக்கூடிய டாப் 10 டிராக்டர்ஸ் லிஸ்ட், அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் பெரும்பான்மை மேட் இன் இந்தியாவாக இருக்கிறது. ஒன்று ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாட்டு கம்பெனி இருக்குது. அதில் கேப்டனுங்கிற ஒரு டிராக்டர் இருக்குது. இதோடைய கார்பரேட் ஆஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ராஜ்கோட், குஜராத்தில் இருக்குது. இது 1975 இதை உருவாக்கியிருக்கிறாங்க. பிஸ்னஸ் அவங்க மெயினாக டிராக்டர் தான் இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய டிராக்டர்ஸ் இந்தியாவில் விவசாய நண்பர்கள் பயன்படுத்திட்டு வர்றாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பிரீத் அப்படிங்கிற டிராக்டரை கம்பெனி பயன்படுத்துகிறாங்க. இது இதோடைய கார்பரேட் ஆஃபீஸ் பஞ்சாபில் இருக்குது. இது 1980 இந்த டிராக்டர் உருவாக்கியிருக்கிறாங்க. இவங்க பொதுவாகவே ஃபார்ம் ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதோடைய பிரீத்தோடைய சிசி அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் 35 ஹெச்பிலேருந்து 90 ஹெச்பி வரைக்கும் பயன்படுத்துது. அடுத்தது இண்டோ ஃபார்ம் சொல்லிட்டு டிராக்டர் கம்பெனி இருக்குது. இந்த டிராக்டர் கம்பெனி 45 ஹெச்பியில் இருந்து டிராக்டர் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. 6.5 லட்சத்திலிருந்து 6.8 லட்சம் வரைக்கும் இதனுடைய விலை இருக்கிறது. இதோடைய கார்பரேட் ஆஃபீஸ்னு பார்க்கும்போது ஹிமாச்சல பிரதேசில் இருக்குது. 1994 இந்த பிஸ்னஸில் இருக்கிறாங்க. அடுத்தது பார்க்கும்போது குப்பாட்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஜப்பான் கம்பெனி, அதாவது 1890 இந்த கம்பெனி செயல்பட்டு வருது. இவங்களுடைய ப்ராடக்ட் அக்ரிகல்ச்சர் மிஷினரிஸ், அதாவது விவசாய நண்பர்களுக்காக பயன்படுத்தக்கூடிய அனைத்து மிஷினரிஸ் இந்த கம்பெனி செயல்படுத்திட்டு வர்றாங்க. அடுத்தது நியூ ஹாலண்ட் அப்படின்னு சொல்லிட்டு டிராக்டர் கம்பெனி. இது மேனுஃபேக்சர் எங்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா இத்தாலியோட கம்பெனி. 2008 இருந்து அக்ரிகல்ச்சர் மிஷினரி, அதை நம்மளுக்கு விவசாய நண்பர்களுக்கு தேவையான அனைத்து உபகரணங்களையும் நியூ ஹாலண்ட் அப்படிங்கிற இந்த கம்பெனிக்காரங்க உற்பத்தி பண்ணிட்டு வர்றாங்க. இந்த நியூ ஹாலண்ட் கம்பெனி நல்லபடியாக செயல்பட்டு வருது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஜான் டீரே அப்படிங்கிறக்கூடிய யூஎஸ் கம்பெனி, அதாவது அமெரிக்கன் கம்பெனி. 1837 செயல்பட்டு வருது. இதனுடைய பிஸ்னஸ் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அக்ரிகல்ச்சரில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எக்யூப்மெண்ட்ஸும் இவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கிட்டு வர்றாங்க. ஜான் டீரேயில் பார்த்திங்கன்னா 90 ஹெச்பியில் இருந்து இவங்க விவசாய டிராக்டர்ஸ் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு வர்றாங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா எஸ்கார்டுங்கிற ஒரு கம்பெனி. இந்த எஸ்கார்டுங்கிற கம்பெனி பார்த்திங்க அப்படின்னா ஹரியானாவில் இருக்குது. 1960 இருந்து இந்த ப்ராடக்டை அவங்க பண்ணிட்டு வர்றாங்க. இந்த எஸ்கார்டு கம்பெனியில் பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் நம்மளுக்கு அக்ரி மிஷினரிஸ் டாப் நாச் இன்ஜினியரிங் சிஸ்டத்தில் பண்ணிக்கிட்டு வர்றாங்க. அதோட 12 ஹெச்பிலேருந்து 35 ஹெச்பி வரைக்கும் இவங்க டிராக்டர் சேல்ஸ் பண்ணுறாங்க. சோனாலிகா அப்படிங்கிற ஒரு கம்பெனி அடுத்தது பார்க்க போகிறோம். இது பஞ்சாபில் இருக்குது. 1969 இருந்து ஃபார்ம் மிஷினரி அண்டு டிராக்டர் அப்படிங்கிற இதில் இவங்க விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணிக்கிட்டு வர்றாங்க. இந்த சோனாலிகாவில் 20 ஹெச்பிலேருந்து 120 ஹெச்பி வரைக்கும் டிராக்டர் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு வர்றாங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவுடைய டாப் மோஸ்ட் டிராக்டர் சிஸ்டம் மஹேந்திரா கம்பெனி. இந்த கம்பெனி பார்த்திங்க அப்படின்னா மஹேந்திரா கம்பெனி தான் 2.5 லட்சத்திலிருந்து 12 லட்சம் வரைக்கும் இவங்க டிராக்டர் சேல்ஸ் பண்ணிட்டு வர்றாங்க. 15 ஹெச்பியிலேருந்து 75 ஹெச்பி வரைக்கும் இவங்க டிராக்டருக்கு ஹார்ஸ் பவர் இருக்குது. இது இந்த கம்பெனி பார்த்திங்க அப்படின்னா 70 வருஷமாக இயங்கிட்டு வருதுன்னு சொல்கிறாங்க. அதாவது 1964 இருந்து இதோடைய டிராக்டர் அண்டு ஃபோரம் எக்யூப்மெண்ட்டை இவங்க உற்பத்தி பண்ணிட்டு வர்றாங்க. இந்த கம்பெனி டிராக்டர் இந்தியாவில் இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவில் இதனுடைய தலைமையகம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாய நண்பர்கள் பலவிதமான டிராக்டர்களை பயன்படுத்திட்டு வராங்க. அதுபோக மேலும் பார்த்திங்கன்னா சில ஹெச்எம்டி, ஃபோர்ஸ், ஸ்டாண்டர்ட், ஸ்வராஜ் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.